Dear 12th standard students, in chapter number 5, two-dimensional analytical geometry, exercise 5.5, sum number 8, water from end of a horizontal pipe 7.5 meter above the ground. Consider this surface as a ground. This is a ground surface. Ground surface is 7.5 meter above the ground. 7.5 meters. 7.5 meters above the ground. 7.5 meters above the ground. Water is issued from a end of a horizontal pipe. There is a horizontal pipe here. There is a horizontal pipe. A pipe is here. Horizontal pipe is here. 7.5 meters above the ground. From the ground. Ground la irundhu. Tharaiyila irundhu. 7.5 meters mele. 7.5 meters mele or pipe irukku. Water is issued from the end of the horizontal pipe. Inga irundhu thanni ungalku issue aagudhu, thanni vidrudhu. The water comes to the ground. The water comes to the ground in a parabolic path. Parabolic path. Sir, half parabola thana sir irukudhu. You have to imagine that there is another parabola. Parabolic path. Indha pakkam kadaiyadhu. Ippadi dhaan oothudhu. Paadi parabola. Paadi parabola maadhiri. Paadi parabola. The vertex. Describe. The vertex of the parabolic path is at the end of the pipe. In the end of the pipe irukku paarenga. Indha edathula vertex eduthu solraanga. Indha edathula vertex. Vertex. Vertex இதை சூஸ் பண்ணி சொல்றாங்க. Vertex இந்த end of the pipe இருக்கு பாருங்க. Pipe உடைய அந்த corner ல இருந்து உங்களுக்கு தண்ணி ஊத்துது பாருங்க. அந்த end என்னன்னு எடுத்துக்க சொல்றாங்க, vertex எடுத்துக்க சொல்றாங்க. Vertex, vertex எங்க? End of the pipe, end of the pipe, end of the pipe. At a position 2.5 meter below, at a position 2.5 meter below the line of the pipe, 2.5 meter below the line of the pipe, at the position 2.5 meter below the line of the pipe. இது line of the pipe. This is called line of the pipe. இங்க இருந்து இந்த directionல எத்தனை மீட்டர் வர சொல்றாங்க? 2.5 meters. 2.5 meters below, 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 கீழ் பக்கமா வர சொல்றாங்க. At the position 2.5 meters below, கீழ் பக்கமா, from the line of the pipe, at a position 2.5 meters below the line of the pipe, the flow of the water has a curved outward 3 meters beyond the vertical line. This is called vertical line. 2.5 meters வந்தீங்கனா உங்களுக்கு தண்ணி எவ்வளவு தூரம் கர்வ்டா, எவ்வளவு தூரம் தள்ளி ஊத்துது, எவ்வளவு தூரம் எட்ட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. 2.5 meters below the line of the pipe, the flow of the water, the flow of the water, then you go to the, yes, curved, curved na valanjirukudhu, outward, veli pakkama, ethana meter beyond, 3 meters, idu 3 meters, idu 3 meters, vertical line, beyond the vertical line means this is called vertical line, in the vertical line thandi. How far beyond this vertical line will the water strike the ground? இந்த strike the ground, இங்க இருந்து இங்க இந்த distance என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. What is this distance? Groundல வந்து தண்ணி ஊத்துது இல்ல, எவ்வளவு தூரத்துல தண்ணி ஊத்தும் அப்படின்றது தான் உங்களுடைய ஃபைனல் question. Okay? Super. First of all, as a layman, இது pipe, இது தண்ணி ஊத்துது, இது ground. இதுதான் as a layman தெரியும். But as a maths teacher அல்லது as a maths student இந்த இடத்துல
x-axis, இந்த இடத்துல y-axis, x-axis, y-axis கொண்டு வரேன், x-axis, y-axis, right? அப்ப x-axis, y-axis கட் ஆகிற இடம் வர்டெக்ஸ் 0,0, இதான் h, இதான் k, இதான் வர்டெக்ஸ், இதான் h, இதான் k, கரெக்டா? இந்த பாரபோலா, இந்த பாரபோலா ஓபன் அப்ப டவுன், டவுன் நேச்சுரலி இட்ஸ் ஓபன் டவுன். பாரபோலா ஓபன் டவுன்வர்ட்ஸ், ஃபைன். வாட் இஸ் பி த ஃபார்முலா ஃபார் அ பாரபோலா தட் இஸ் ஓபன் டவுன்வர்ட்ஸ்? ஓபன் டவுன்வர்ட்ஸ் இருந்ததுன்னா வாட் வில் பி த ஃபார்முலா? வாட் வில் பி த ஃபார்முலா? நல்லா கவனிங்க. நடுவில் என்ன இருக்கு பாருங்க, லைன் ஆஃப் சிமெண்ட்ரி, லைன் ஆஃப் சிமெண்ட்ரி, லைன் ஆஃப் சிமெண்ட்ரி, லைன் ஆஃப் சிமெண்ட்ரி இஸ் ஒய். அப்போ ஒய்ல ஃபார்முலா ஸ்டார்ட் ஆகும், ஏ வரும், ஃபோர் வரும், டவுன், டவுன், டவுன் நெகட்டிவ் சிம்பிள். இங்க ஒய் வந்ததுன்னா இங்க எக்ஸ் ஸ்கொயர், மறக்காம இங்க ஒரு எச், இந்த இடத்துல ஒரு கே, இந்த இடத்துல ஒரு கே. நடு லைன் ஆஃப் சிமெண்ட்ரி, பாரபோலாவுடைய நடு, அந்த நாமக்கோடோட நடு லைன், அந்த நடு லைன் ஒய்யா இருந்ததுன்னா ஃபார்முலா பேக்வர்ட்ஸா எழுதுங்க, ஒய் இந்த பக்கம் எக்ஸ் ஸ்கொயர்ல வரும், கே ஒன்னு எச் ஒன்னு போட்டுக்கணும், டவுன்னா மைனஸ் அப்னா பிளஸ் என்னன்னு பாருங்க, ஜீரோ ஜீரோ தானே, அப்ப இதுவும் ஜீரோ ஆயிடும், இதுவும் ஜீரோ ஆயிடும், வெர்டெக்ஸ் ஜீரோ ஜீரோன்றதுனால ஃபார்முலா வில் பி ரீடிஃபைன்ட் ஆஸ் எக்ஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்வல் டு மைனஸ் ஃபோர் ஏ ஒய். இந்த தண்ணி ஊத்துது பாருங்க, இந்த தண்ணி ஊத்துற அந்த கர்வ், அந்த கர்வோடைய அட்ரஸ் தான் இது, இந்த பாரபோலாவுடைய அட்ரஸ் தான் இது, இந்த பாரபோலாவுடைய அட்ரஸ் இது. அப்ப இதுல ஏ இஸ் அன்னோன், ஏ கண்டுபிடிச்சா வேலை முடிஞ்சு போச்சு, ஏ இஸ் அன்னோன். இந்த பாயிண்ட் வர நான் ஐம் கோயமிங் டு திஸ் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட், செகண்ட் குவாட்ரன்ட், தேர்ட் குவாட்ரன்ட், ஃபோர்த் குவாட்ரன்ட், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் குவாட்ரன்ட். ஒய் நெகட்டிவ்ல இருக்கும், எக்ஸ் பாசிட்டிவ்ல இருக்கும். ஆஃப்டர் ஒப்டெய்னிங் த ஈக்வேஷன் ஆஃப் திஸ் பாரபோலா, இந்த கர்வ் இருக்கு பாருங்க, இந்த பாரபோலாவுடைய கர்வ், இதோடைய ஈக்குவேஷன் தான் இது, தண்ணி எப்படி ஊத்துச்சு அதோட ஈக்குவேஷன் தான் எக்ஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர் ஏ ஒய். சூப்பர். இப்ப இதுல நம்மளுக்கு ஃபோர் ஏ ஓட வேல்யூ தெரியாது, இந்த ஃபோர் ஏ ஓட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்காக இங்க போறேன். This is first quadrant, this is second quadrant, this is third quadrant, and this is my fourth quadrant. Fourth quadrant, எப்போதுமே x is positive and y is negative. அப்ப இந்த பாயிண்ட் நான் ஐடென்டிஃபை பண்ண போறேன், இந்த P பாயிண்ட் ஐடென்டிஃபை பண்ண போறேன். First x coordinate 3, y coordinate -2.5. அதற்கு நீங்க சப்ஸ்டிட் பண்ண போறேன். It lies on the parabola. இந்த தண்ணி போற பாதையில இந்த பாயிண்ட் இருக்குது. P3, -2.5 lies on parabola. Parabola le in the point irukudhu 3, -2.5 lies. Edhu substitute pannalama? Idhu x ku badal, idhu y ku badal substitute panna poren. Substitute panna enna varuna 3 square, am I right? Is equal to -4a into -2.5. minus into minus plus side, உங்களுக்கு இது ஒரு 9 ஆயிடும். 9/2.5 is equal to 4a. I have found the value of 4a. What is my value of 4a? 9/2.5. simplify எல்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். எடுத்துன்னு போயிட்டு மேல ஈக்குவேஷன் ஆஃப் பாரபோலா சப்ஸ்டிட் பண்ணிடலாம். Therefore, ஈக்குவேஷன் ஆஃப் பாரபோலா, ஈக்குவேஷன் ஆஃப் பாரபோலா இஸ் ஈக்குவல் டு, இதுவரைக்கும் பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஆஃப் 4a ஓட வேல்யூ ரெடியா இருக்குது உங்களுக்கு, 9/2.5 into y. This is my equation of parabola. Before ஓட ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. The final question is, எவ்வளவு தூரம் தண்ணி போயிட்டு கிரவுண்ட்ல பட்டிருக்குது? இதுதான் உங்களுக்கு வெர்டிக்கல் லைன், வெர்டிக்கல் லைன்ல இருந்து இதை பாருங்க, வெர்டிக்கல் லைன்ல இருந்து வாட்டர் ஸ்ட்ரைக் த கிரவுண்ட், கிரவுண்ட் எவ்வளவு தூரம் பட்டிருக்குது? அப்ப இதுதான் கேட்டிருக்காங்க. Let it be x1. Let it be x1. கீழே பாருங்க, பைப்ல இருந்து தரைக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ்? 7.5. இந்த பாயிண்ட் எழுதுற, this is my question point. Q is equal to, Q point is first x. X ஓட வேல்யூ தெரியாது, x1.
ஆனா y ஓட வேல்யூ தெரியும். 4th குவாட்ரன்ட், 4th குவாட்ரன்ட் நெகட்டிவ்ல தான் வரும், -7.5. q x1, -7.5. q x1, -7.5. visible, okay. q x1, -7.5. q x1, -7.5 lies on parabola. lies on parabola. இல்ல சப்ஸ்டிட் பண்ணலாமா? இதெல்லாம் போய் சப்ஸ்டிட் பண்ணணும், x பதில் y க்கு பதில். But what will be the answer? x1 square is equal to -9/2.5 into y. y value வந்து -7.5. But 2.5, 7.5, 3 times cancel out. Minus into minus, plus. x1 square is equal to 9 into 3. x1 is equal to root of 9 into 3. Your answer will be 3 root 3 meters. அப்போ the flow of the water will be 3 root 3 meters. வேணா நீங்க root 3 1.732 போட்டு மல்டிப்ளை பண்ணி டெசிமல்ல கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் how far the water strikes the ground அப்படின்னு கேட்டிருக்காங்க, பியாண்ட் த வெர்டிக்கல் லைன். அப்போ த டிஸ்டன்ஸ் பியாண்ட் த வெர்டிக்கல் லைன், எவ்வளவு தூரம் போய் இந்த தண்ணி போட்டிருக்கோன்னா, இந்த டிஸ்டன்ஸ் வந்து 3 root 3 meters தூரத்தில் போயிட்டு கிரவுண்ட்ல தண்ணி பட்டிருக்கும், அந்த வாட்டர் பைப்ல இருந்து அங்க போயிட்டு தட்டையில் பட்டிருக்கும் அப்படின்றது தான் இந்த சம்மோடைய ஃபைனல் ஆன்சர். தேங்க்யூ.